திருமங்கலப்பத்து. செழுக்கமலத்திரள் அனனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியாருடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கண்குடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. வளமான செங்கமல மலர்களின் தொகுதி அணைய அழகிய திருவடிகளை அடைந்து அமைதியுற்ற அருள் பழுத்த மனத்தினை உடைய மெய்யடியார் யாவரும் ஒரு சேர உன் திருவருளுக்கு ஆளாகி சோதியுள் கலந்து உய்ந்தனர். யான் பாவம் செய்தவன், கிருமிகள் நிறைந்த இழிந்த இவ்வுடம்பினை உடையவன், தீயவருடன் தொடர்பு உடையவன், அறிவில்லாதவன், நல்லனவற்றை பற்றி கொள்ளாத மனத்தினை ஆயினும் நான் அடைக்கலம் உயிர்கள் அனைத்தையும் உடைமையாக கொண்ட பரம்பொருளே அடியேனுக்கு அடைக்கலம் தந்து அருள் புரிக. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே, அரா பூண்பவனே, பொங்கு கங்கை சடை செருப்பவனே, நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே, உடையாய் அடியேனும் அடைக்கலமே. ஞானிகளும் நல்லோரும் வெறுப்பனவற்றையே செய்யும் இயல்பினன் நான். என் கீழ்மை பண்பை பெருமையினால் பொறுத்தருளும் பெரியோய், பாம்புகளை அணிகலனாக அணிபவரே, பேராற்றலோடு பொங்கி வந்த நங்கையாகிய கங்கையை திருச்சடையில் அடைத்து காத்தவரே, திருவருளால் எம் பிறவிக்கு காரணமாகிய வினைகளை முற்றிலும் அழிப்பவர் நீர். யாவற்றையும் உமக்கு உடைமையாக உடையவரே, நான் அடியான் உம்மிடம் அடைக்கலம் வேண்டுகிறேன். எனக்கும் திருவருள் வழங்கி அடைக்கலம் தந்து ஆதரவு நல்குவீராக. பெருமானின் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான், சதுரப் பெருமான், என் மனத்தினுள்ளே வரும் பெருமான், மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான், உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சிவபெருமானே, தேவர்கள் அனைவருக்கும் பெரியோனாகிய தேவாதி தேவன் நீர். என் பிறவிக்கு காரணமாகிய வினைகள் பற்றுக்கள் ஆகிய அனைத்தையும் வேருடன் அழித்து அவற்றிற்கு ஈடாக திருவருளாம் பேரானந்தத்தில் இருத்தி பித்தேற்றிய பெருமான் நீர். எல்லாவற்றையும் தக்கவாறு இயக்கவல்ல சதுரப்படை உடையவர். எளியேனாகிய நான் அடியவன். நீர் என் மனத்தினுள்ளும் எழுந்தருளும் பெருமைக்கு இருப்பிடமானவர் நீர். தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரமனும் நெடியோனாகிய திருமாலும் ஜீவபோதும் கொண்டு முடியையும் அடியையும் காண முயன்றபோது அவர்கள் காண்பதற்கு இயலாதவாறு தீப்பிழம்பாக நின்ற அருமைப்பாடு உடையவர் நீரே. எல்லா பொருள்களையும் உடைமையாக உடையவர் நீர். ஆதலால் யான் அடைக்கல பொருளானேன். அருள் கூர்ந்து என்னை ஏற்றுக்கொண்டு புகலிடம் தந்து ஆட்கொள்வீராக. பொழிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் களற்புனை கொண்டு இழுகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யானிடற்கடல் வாய் சுழி சென்று, பொழிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் களற்புனை கொண்டு இழுகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடற்கடல் வாய் சுழி சென்று, மாதர் திரைபுற காமச் சுரவு அறிய அழிகின்ற நன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. இறைவா, இம்மண்ணுலக வாழ்வு என்பது இடைவிடாது பேரழிகின்ற துன்பப் புயலும் பெருமழையும் கட்டுக்கு அடங்காத துன்பப் பெரு வெள்ளமும் கொண்டது. இவ்வுலகில் பிறவி காரணமாக வந்த நம் அடியவர்களாகிய அன்பர்கள் திருவடி என்னும் தெப்பத்தை பற்றி சிதாகாசமாகிய உலகத்தை அடைந்தனர். யான் மட்டும் துன்பக்கடலாகிய உலகில் இங்கு தோன்றும் ஆசைகள் பற்றுக்கள் ஆகிய சுழல்களில் அகப்பட்டுள்ளேன். மகளிர் என்னும் அலைகள் இங்கு மோதுகின்றன.
அவர்கள்பால் நான் கொண்ட காமம் என்னும் சுறாமீன் தாக்குகின்றது. இவற்றினின்றும் தப்ப வழி அறியாது அழிந்து கொண்டிருக்கின்றேன். எம்மை உடைமையாக கொண்ட சிவமே, அடியவனாகிய நான் உம்மிடம் அடைக்கலம் வேண்டுகிறேன். அடைக்கலம் தந்து என்னை ஆட்கொள்வீராக. சுருள் புரிகூழையர் சூழலில் பட்டு உன் திறம் மறந்து இங்கு இருள் புரியாக்கையிலே கிடந்து எய்த்தனன் மைந்தடங்கண் வெருள் புரிவான் அன்ன நோக்கிதன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. கருமை நிறைந்த கூந்தலை உடைய மகளிர்தம் கூட்டத்தின் நடுவே அகப்பட்டு உன் பெருமைகளை மறந்து இம்மண்ணுலகில் மாயையால் தோன்றிய இருள் நிறைந்த உடம்பில் கிடந்து மெலிந்து தளர்ந்து போனேன். அழகு மிகும் பொருட்டு மைதீட்ட பெற்ற தன் பெரிய கண்களை கொண்டு மெருண்டு நோக்கும் மான் போன்று நோக்குபவளாகிய உமாதேவியாரை உம் உடலின் இடப்பாகத்தில் கொண்ட சிவப்பரம்பொருளே, தேவர்கள் தலைவரே, எமக்கு அருள் புரிக. எமையெல்லாம் உடைமையாக கொண்டவரே, யான் உம் அடைக்கலம் என்னை ஏற்று அருள் செய்து ஆட்கொள்வீராக. மாழைமை பாவிய கண்ணியர் வன்மத்து இட உடைந்து தாழியை பாவுதயிர் போல் தளர்ந்தேன். தடமலர்த்தாள் வாழி எப்போது வந்து என்னாள் வணங்குவன் வல்வினையேன். ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழகிற்காக மைதீட்ட பெற்ற கண்களை உடைய இளமை பருவ மங்கையர் வலிமை வாய்ந்த மத்தினை கொண்டு தயிர்த்தாழியில் இட்டு கடைகின்ற போது அத்தயிர் தன் திட்ப நிலை தளர்ந்து தன் கோள்கலமாகிய தாழியின் பக்கமெல்லாம் பரவுவது போல நான் மனத்திற்பமின்றி தளர்ந்து போனேன். வலிமை வாய்ந்த என் வினைகளால் கட்டுண்டுள்ள நான் எந்நாளில் உம் பெரிய அழகிய திருவடி மலர்களை கண்டு வணங்குவது. உம் திருவடி கமலங்கள் வாழ்க. கருணை கடலாக உள்ள என் தந்தையே, என்னை உடைமை பொருளாக கொண்டு அருள் செய்த பெருமானே, யான் உம் அடைக்கலம், என்னை ஆண்டு அருள் புரிவீராக. மின்கணினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்து அருளி என் கணிலே அமுது ஊறி தித்தித்து என் பிழைக்கு இறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மின்னலென ஒளிவிடும் கண்களை உடையவரும் அசையும் இடையினை உடையவரும் ஆகிய இளமங்கையர் தம்மை விட்டு நான் பிரிய முயலுங்கால் அவர்கள் அந்நிலையை தறியாது வெகுண்டு நோக்கும் நோக்கில் அகப்பட்டு துன்புற்று செய்வது அறியாதவனாய் அவர் தரும் இன்பத்தில் புரண்டு ஒளி இழந்த கண்ணினை உடையவனாய் நலிகின்றேன். நான் அவ்வாறு புரளாமல் உம் கருணையால் என்னை தடுத்து ஆட்கொண்டு அருள் செய்து என் கண்கள் உம் திருவருள் நுகரும் செயலால் இன்ப ஊற்றில் திளைத்திருக்கும்படி இன்பம் நல்க வேண்டும் எந்தையே. யான் செய்யும் பிழைகளையெல்லாம் பொருட்படுத்தாது என் நிலைக்கு மனம் இறங்கும் அழகிய கண்களை உடையவரே, என்னை உடைமையாக உடையவரே, அடியேன் உம்மிடம் அடைக்கலம் வேண்டுகிறேன், அருள் செய்வீராக. மாவடுவகிர் அன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாயிடை ஆடுகுழல் போல் கறந்து பறந்தது உள்ளம் ஆகெடுவேனுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாவடுவை பிளந்து வைத்தார் போன்று கண்களை பெற்றுள்ள உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்டு மங்கை பங்கா என்ற பெயர் கொண்ட தலைவா, என்னை நரகத்தில் தள்ளுவீரோ அல்லது உம் திருவருளை வழங்கி ஆட்கொள்வீரோ அறியேன். உம் திருக்குறிப்பு எதுவோ? தறியில் பொருத்தப்பட்ட பாவின் இடையில்
நெசவு செய்பவரின் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கத்திற்கும் இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கத்திற்கும் போதலும் வருதலும் ஆகிய ஓட்டத்தில் நூல் சுற்றிய சூழல் ஈடுபடும். அதுபோல என் உள்ளம் மறைந்து ஓடிக்கொண்டே இருக்கும். நான் அருள் பெறாவிடில் கெட்டு ஒழிவேன். யான் உடைமை பொருள், உம்மிடம் அடைக்கலம் வேண்டுகிறேன். அருள் புரிந்து என்னை ஆதரித்து ஆட்கொள்வீராக. பிரிவு அறியா அன்பனின் அருள் பெய்கழல் தாழிணை கீழ் மறிவு அறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறி அறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவு அறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. இறைவா, உம்மை விட்டு பிரியாத திருவருள் பெற்ற மெய்யடியார் ஆகிய ஞானிகள் திருவருளாகிய வீரக்கழல் அணிந்த திருவடிகளின் கீழ் கெடுதல் அறியாத பெறுதற்கரிய சிவஞானமாகிய திருவருள் செல்வத்தை பெற்று அமைந்தனர். உம்மை வழிபடும் நெறிமுறை மற்றும் ஒருவரையே அறியும் அறிவை அறியேன். என்னை உடைமையாக கொண்ட பரம்பொருளே, அடியவனாகிய நான் உம்மிடம் அடைக்கலம் வேண்டுகிறேன். திருவருள் வழங்கி என்னை ஏற்றுக்கொள்வீராக. வழங்குகின்றாய்க்கு அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழங்கு அருந்தேன் அன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்யக் கொள்ளாய். அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அருள் வடிவ பெருமானே, நீர் வழங்கும் அருள் அமுதத்தை இயன்ற மட்டும் வாரி விழுங்குகின்றேன். விழுங்குங்கால் விக்கிக் கொண்டது. என் நல்வினை குறைவால் விழுங்குவது தடைப்பட்டது. விக்கல் நிற்க அலைகள் ஒலிக்கும் தேன் அணைய தண்ணீர் பருகத் தந்து என்னை காப்பீராக. என் தீவினையை நினைந்து வாய்விட்டு அழுகின்றேன். என்னை அடிமையாக கொண்டீர். முன்னர் உடைமையான எனக்கு புகலிடம் தந்து அருள் புரிய வேண்டுகிறேன். நான் அடைக்கல பொருளாய் விளங்க அருள்க. மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.